Welcome to my channel. Today we are going to see about the school management and administration. இது வந்து B.ed second semester. அதில் வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா நேச்சர் ஆஃப் எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதன் ஓகே இப்போ நேச்சர் ஆஃப் எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு சிங்கிள் ப்ராசஸை மட்டும் ரெஃபர் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நிறைய ப்ராசஸ் ரெஃபர் பண்ணோம் இது. அதுக்கப்புறம் அதுக்கான ஆஸ்பெக்ட்ஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து ரெஃபர் பண்ணோம். அதெல்லாம் என்னென்னு பார்த்தோம்னா பிளானிங், ஆர்கனைசிங், டைரக்டிங், கோஆர்டினேட்டிங் அண்ட் எவாலுவேஷன். மதிப்பீடு பண்ணுறது, பிளான் பண்ணுறது, டைரக்ட் பண்ணுறது, சில ப்ரோக்ராம்ஸ்ன்னு வந்து அதை ஏற்பாடு பண்ணுறது எல்லாமே இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து நடக்கும் அப்படின்றாங்க. மெயினாக எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இஸ் மஸ்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து இட் இஸ் நாட் ப்ராஃபிட் மேக்கிங் டாஸ்க். அதாவது வந்து எந்த வித ப்ராஃபிட்டும் எதிர்பார்க்காம இந்த எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது நடக்குது. அதான் சொல்றாங்க. நிறைய ப்ராஃபிட்ஸ் பணத்துக்காக அந்த மாதிரி எல்லாம் கிடையாம ஒரு ஸ்டூடெண்ட்காக அப்படின்ற பர்பஸ்க்காக நடக்குது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இஸ் அ சோஷியல் என்டர்பிரைஸ் கன்சர்ன் த ஹியூமன் ரிசோர்சஸ் அண்ட் மெட்டீரியல் ரிசோர்சஸ். அதாவது என்ன சொல்றாங்கன்னா சமூகத்தால மட்டும் இல்லாம ஹியூமனுக்காகவும் அந்த ஹியூமன் ரிசோர்சஸ்க்காகவும் எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் மெயினா வந்து ரொம்ப கன்சர்ன் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது சயின்ஸை விட ஒரு ஆர்ட்டை தான் வந்து மெயினாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கலை தான் வந்து மெயினாக வந்து எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றதுல முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ரீசன் வந்து ஹியூமன் ரிலேஷன்ஷிப் வந்து அங்கே ப்ரிவைல் ஆகுது. ஸோ வந்து இது ஆர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எந்த ஃபார்முலே மூலயமாவும் மெயின்டைன் பண்ண முடியாது இந்த எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல. ஒன் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் ஒன் வந்து எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷனோட சிமிலரா இருக்கிற ஒரு ப்ராசஸ் அப்படின்றாங்க. ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன்னா இப்போ பிஸ்னஸ்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கும். அது மாதிரி வந்து இப்போ நம்மளுக்கு மேல் இடத்துல இருக்கிறவங்க எம்எல்ஏ, எம்பி அங்கே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன்ல இது சிமிலரா இருக்கும்ன்றாங்க. பட் இட் இஸ் டிசிமிலர் டு ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன். பட் ஆனாலும் வந்து இது டிசிமிலராகவும் இருக்கும் ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் மெனி மோர் வேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சிமிலர்ன்றதை பார்த்தோம். இப்போ வந்து டிசிமிலராகவும் இருக்கும். ஆமாம், எஜுகேஷனுக்கும் சில பிஸ்னஸ்க்கும் வந்து நிறைய வந்து டிசிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராசஸும் மாறும். அதனால டிசிமிலர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸ் அஃபேர், ஒரு கஷ்டமான ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒவ்வொரு ஆளும் வந்து ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி பிளானிங்க்கு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும், இல்லை வேற எதுனா ஒரு கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து நிறைய பிளான்ஸ் அதெல்லாம் வந்து நடக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் கஷ்டம். அதை வந்து காம்ப்ளெக்ஸ் அஃபேர்ன்றாங்க. இந்த கொஸ்டின் வந்து நேச்சர் ஆஃப் எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் 5 மார்க்ல கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து 10 மார்க்ல வந்து டெஃபினிஷன் அண்ட் மீனிங்கோட சேர்த்து 10 மார்க்ல வந்து கேட்பாங்க. ஓகே ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபார் மோர் வீடியோஸ். டாடா, பை பை.